வணக்கம் நண்பர்களே, பேக் டு பேச்சுலர் சமையல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேச்சுலர் எவ்வளோ ஈஸியாக ஒரு மட்டன் பிரியாணியை நல்லா ஜூஸி மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு 300 கிராம் மட்டன் வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ இது ஒரு ஆளுக்கு மட்டும் தான் ஒரு 2 வேளை சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். ஸோ உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு எல்லாத்தையும் மாற்றிங்க. ஸோ ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், அதை வந்து சில்லி பவுடர்னு சொல்லிட்டு தனியாக வைப்பாங்க, அது நம்ம வச்சுக்கலாம். ப்ளஸ் ஒரு ஸ்பூன் வந்துட்டு குழம்புத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி நான் பெருசாக எடுத்துருக்கேன் 2, நீங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. அப்புறமா வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுங்க. அடுத்து ஒரு 2 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு 1/2 கிலோ வந்துட்டு நான் பாசுமதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் கர்டு தேவையான அளவு, அப்புறம் பட்டை, அன்னாச்சிப்பூ, அப்புறம் வந்து பிரியாணி இலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நான் அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சுருக்கேன். இது ஃபுல்லுத்தையுமே நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர்லேயே தம் பிரியாணி பண்ணுற மாதிரி ஒன்று ஸ்டைலு. ஸோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு இதை குக்கர் வந்துட்டு இந்த தண்ணிலாம் போனதுக்கப்புறம் இதில் எண்ணெயை ஊற்றி நம்ம இந்த பட்டை, அன்னாச்சிப்பூ, அந்த பிரியாணி இலை எல்லாத்தையும் போடலாம். நான் எண்ணெயை ஊற்றி இப்போ எல்லாத்தையும் போட்டேன். லைட்டாக வதங்கி அது கொஞ்சம் நல்லா ஸ்மெல் வரணும். சும்மா போட்ட உடனே எடுத்து நம்ம அடுத்தது ஆரம்பிச்சிடக்கூடாது. நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். ஸோ இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் அந்த 2 பச்சை மிளகாவையும் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா வெங்காயத்தை வந்து நம்ம வந்துட்டு இப்போ நான் இன்னும் சிம்மில் தான் வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். யூஸ்வலாக வந்துட்டு பிரியாணிலாம் வந்து பார்த்தோன்னாக்கா எந்த அளவுக்கு பொறுமையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். என்னோடய ஒரு பாய் ஃப்ரெண்டு இருக்கார், அவங்க வீட்டிலலாம் பிரியாணி காலையில் செய்ய ஆரம்பித்தாங்கனாக்கா நைட்டு 8 மணிக்கு பிரியாணி கொடுங்கன்னு சொன்னால் தான் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு பொறுமையாக செய்வாங்க. பார்த்து பதமாக செய்யணும். நான் அந்தளவுக்கு செய்ய போகிறதில்ல, நமக்கு அவங்க சரிப்பட்டு வருது. மேக்ஸிமம் ஒரு 1 ஹவரில் இந்த பிரியாணியை நான் செஞ்சு முடிச்சிடுவேன். நல்லா இந்த எண்ணெயில் நல்லா கிளறி விட்டாங்க, நல்லா வதங்கும். நல்லா பொறுமையாக வெங்காயத்தை வதக்குவோம். அது ஒரு நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலரில் வரும். அப்போ தான் வந்துட்டு பிரியாணியில் மசாலா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. பட் ஆனால் நம்ம இன்னும் நல்லா வதக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினாக்கா இது நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை சேர்த்து நல்லா வதக்கலாம். ரெண்டையும் நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ நல்லா தக்காளியும் நல்லா வதங்கும். ஸோ இப்போ ஓரளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கணும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா நம்ம சிம்மில் வச்சு நல்லா அது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நம்ம அதிகமாக தீ வச்சுனாக்கா நமக்கு வந்துட்டு தீஞ்சு போயிடும், அதனால் அடிப்பிடிக்கும். அதனால் அடிப்பிடிக்காமல் போது சிம்மில் வச்சு பண்ணணும். இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்துட்டு உப்பு, நம்ம வச்சுருக்க மசாலாத்தூள், அப்புறம் தயிர் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். சிம்மில் தான் வச்சுருக்கணும், நான் அடி பிடிச்சிக்கிறேன். லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, நீங்கள் ஜஸ்ட்டு கிண்டி விடுங்க. ஈஸியாக பண்ணணுன்னாக்கா சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூடி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு அது பேஸ்ட்
ஸோ இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பேஸ்ட் மாதிரி வந்திருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி இருந்தால் தான் இப்போ மட்டன் போட்டோனாக்கா அதில் மசாலா நல்லா ஏறும். சும்மா பொதுவாக சிலர்லாம் பிரியாணி பண்ணாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணியில் மட்டன் பீஸ் தனியாக அப்படியே ராவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டனில் நல்லா மசாலா ஏறும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மட்டன் ஆட் பண்ண போகிறோம். இதில் நல்லா இந்த மசாலா வந்து மட்டனோட சேர்கிற மாதிரி கிண்டணும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நான் பொறுமையாக பண்ணுவேன் அந்த பிரியாணி, அப்போ தான் வந்துட்டு நல்லா வரும். இப்போ நான் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டொமேட்டோ எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் காரமும் பிரியாணி கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி தக்காளியெல்லாம் குறைக்குதுன்னா குறைச்சிக்கலாம். ஸோ இப்போ இதை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணோம்னா சிம்மிலே வந்து பார்த்தோன்னா ஒரு 15 to 20 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே விட போகிறோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்துட்டு கறியில் நல்லா ஏறும், கறியும் வந்துட்டு நல்லா வெந்துடும். ஸோ கறி கடையில் வாங்கும்போது சொல்லுவாங்க இது நல்லா ஒரு 4 விசில் போடுங்க, 5 விசில் போடுங்கன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ நான் வாங்கும்போது ரொம்ப இலசு சார், நீங்கள் வந்துட்டு வேகலாம் வைக்க வேணாம், தனியாக பண்ணாலே போதும்னு சொல்லிடுறாங்க. நான் அதை அப்படி பண்ணுறேன். ஸோ இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டாக்கா நம்ம ஒரு 15 to 20 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். நல்ல கறி வெந்திருக்கும். ஸோ இப்போ 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் கிட்ட ஆகிட்டுருக்கோம். நம்ம வந்துட்டு திறந்து பார்க்கலாம் கறி எந்த அளவுக்கு வெந்திருக்கு, மசாலா சேர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு. பார்த்தாலே தெரியும் நல்லா வந்துட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மசாலா சேர்ந்து கறியெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி வந்துட்டு சேர்த்து நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பிரியாணி அரிசி எடுத்து இதில் போடலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு இப்போ நம்ம எவ்வளோ அளவு யூஸ் பண்ணுறோமோ ஒரு அளவுக்கு 1.5 அளவு தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை ஊற்றிட்டு லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு புதினாத்தை கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து எப்படி சாதம் நம்ம வேக வைக்கும் அது மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதில் அரிசியை போடலாம். ஏன்னா இப்போ கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ உப்பு பார்க்குறது எதனா பார்க்கணுன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு எதனா லைட்டாக காரம் வேணால் கூட நீங்கள் போடணுன்னா கூட இப்போ இதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஸோ ஓகேவா, நம்ம ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நீங்கள் கிளறி பார்த்தாலே தெரியும் நம்ம கறிலாம் நல்லா வெந்திருக்கு அப்படின்றது பார்க்கும்போதே தெரியும். ஸோ நம்ம இது வந்து பார்த்தோன்னா இப்போ நான் இப்போ இன்னமும் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இன்னும் நம்ம ஃபாஸ்ட்டாக கடன்னு வேக வச்சுனாக்கா தண்ணி போயிடும், அதெல்லாம் சரி வராது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பொறுமையாக பண்ணணும். ஸோ அதனால் வந்து சிம்மிலே வச்சுட்டு பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஸோ ஃபுல்லாக எல்லா அரிசியும் போட்டுட்டேன் நான். இப்போ வந்துட்டு லைட்டாக ரொம்பலாம் நான் இது பண்ண வேண்டியதில்லை, அரிசியை உடைஞ்சிரும். அதனால் நம்ம வந்து லைட்டாக வந்துட்டு கறியும் அரிசியும் சேர்ந்து வர மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்துட்டு இந்த குக்கரை எடுத்து மூடி விட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு இடையில் வந்துட்டு ஒன்று இப்போ இது வந்து விசில்லாம் வரணும்லாம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் கூட எடுத்து திரும்ப கிண்டி விடலாம். என்னன்னாக்கா இப்போ வந்து பார்த்தோன்னா இதில் தண்ணி வந்துட்டு ஒரு 90% வந்து சுண்ணா போதும். அதுக்கப்புறம் நம்ம தம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு 5-10 மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆகிருக்கும். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் நல்லா பிரியாணி இப்போ தான் வந்திருக்கும். உங்களுக்கு லைட்டாக அந்த தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது நம்ம தம்மு வச்சுனாக்கா போய்டும். இப்போ 90% ஆஃப் தண்ணி வந்துட்டு போயிடுச்சு. இதை நம்ம வந்துட்டு கிண்டி விட்டுட்டு பக்கத்தில் தோசைகள் வச்சுருக்கேன். இதை நம்ம மூடி ஒரு 15 to 20 மினிட்ஸ் நம்ம வந்து தம் வச்சுனாக்கா பிரியாணி ரெடி ஆகிடும்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் புதினா தழை வச்சுருக்கேன். ஸோ நம்ம கடைசியாக ஆட் பண்ணனாக்கா நமக்கு கொஞ்சம் வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த மசாலா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இது போட்டுட்டு நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தம் வச்சிடலாம். ஸோ தம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டாக ஒரு ஷேப்பு கொண்டு வந்து வச்சுட்டாக்கா அப்போ தான் வந்துட்டு தம்மு ஃபுல்லாக கரெக்டாக போகும். இதில் வரும் இப்போயே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சாதெல்லாம் தனித்தனியாக இருக்கும். நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் உடையாது. நம்ம ஹோட்டலில் இல்லை கல்யாணத்துக்கெல்லாம் போனோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும், ஒரு இதுவும் வராது. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பவுடர்லாம் எதுவும் சேர்க்கல, அது வேணும்னா சேர்த்துங்க, அது உடம்பு நல்லது இல்லைன்றதுனால நான் சேர்த்துக்கல. ஸோ இப்போ நான் இது மூடி தோசைக்கல் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னாக்கா நான் சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல்லில் வச்சுருக்கேன். இது ஒரு நம்ம தண்ணி எவ்வளோ இருக்கிறது நம்ம எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 மினிட்ஸ், ஏன்னா 15 மினிட்ஸ் நம்ம வந்துட்டு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இறக்கி ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு திறக்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுட சுட சுவையான பிரியாணி ரெடி ஆகிடும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிரியாணி எப்படி இருக்குதுன்றதை காட்டுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட்றேன். முடிச்சாச்சு. இப்போ நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தோசைக்கல்ல வந்து நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். ஓகேங்களா? சில இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஃபுல்லாக திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்துட்டு நல்லா பலன்னு இருக்கிற பிரியாணி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி கல்யாணத்தில் ஹோட்டலில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், தனித்தனியாக உங்களுக்கு அரிசியும் இருக்கும். ஓகே, ஸோ மட்டன் பிரியாணி ரெடி. நானும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணுறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் யுவர் டைம்.